வணக்க மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன்னாடு சிஸ்டம் திண்டுக்கல். இன்னைக்கு 12 வோல்ட் வண்டி செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்றத மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிக்ஸில் 3990 இந்த கேபினெட் சூஸ் பண்ணி அக்ரிலிக் இல்லாத மாடல் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து 2 8 இன்ச் ஸ்பீக்கரை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்குது. அடுத்த 2 8 இன்ச் ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா 2 இந்த கண்ட்ரோல் பண்ணும். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்க அப்படின்னா 4 8 இன்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி ஹை ட்ரபிள், ஹை பேஸ், ஹை வால்யூம் வச்சு கஸ்டமர் கேட்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது ட்ரபிள் கண்ட்ரோல், இது பேஸ் கண்ட்ரோல், இது வந்து சப்வூஃபர் வந்து டம்மி தான், இப்போதைக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா பகாரியாவில் கொடுத்துருக்குறோம். பகாரியாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து 5 வோல்ட் கொடுக்கணும். 5 வோல்ட் வந்து நம்ம ஃபிக்ஸர் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து கான்ஸ்டண்ட்டாக வோல்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எந்த இடத்துலையும் ட்ராப் டவுன் ஆகாது. ஆடியோ டோன் ஜென்ரேட் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் டபுள் போர்டை பொறுத்த வரைக்கும் சக்தி கம்பெனி யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பேஸ் டபுள் டோன் நல்லாயிருக்கும். கன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா சக்தியிலே வந்து 12 to 24 டூயல் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் சுவிட்ச் கண்ட்ரோல் வரும். அதுதான் சுவிட்ச் கண்ட்ரோல் தூக்கி கொடுத்துருக்கிறோம். ஈஸியாக கஸ்டமர் வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த கான்செப்ட். உள்ள பார்த்தீங்க அப்படின்னா 2 சக்தி கம்பெனியோட ஸ்டீரியோ போர்டு நம்ம வந்து ஒவ்வொரு 8 இன்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இதில் என்ன ஹைலைட்னா மார்க்கெட்டில் வர்ற அந்த போர்டை நான் அப்படியே எடுத்து அதில் கூடிய 500019430 வந்து நான் எடுத்துட்டு என்கிட்ட ஒரு பேர் இருக்குது, நான் அதை வந்து போட்டு கஸ்டமருக்கு கொடுத்துருக்கிறேன். நல்ல ஆம்பியர் ரேட்டிங், நல்லா இழுத்து பிடிச்சி நல்ல ஆடியோ கொடுக்குற மாதிரி. கூலிங் பர்பஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 போர்டுக்கும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி 12 வோல்ட்டில் வந்து ஒரு ஃபேனை வந்து கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துருக்குறேன். செட்டை வந்து நீங்கள் பேட்டரியில் கனெக்ட் பண்ணாலே இது ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னா நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணாட்டியும் போர்டோட டெம்பரேச்சரை கான்ஸ்டண்ட்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஸோ வயரிங்கை பாருங்கள் கைஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் ரொம்ப மெனக்கெட்டு கஸ்டமருக்கு பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நீட்னஸ் வந்து இதில் ஒரு குறைவு இருக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கோ சாக்கு தான். இந்த வேக்கோ சாக்கு யூஸ் பண்ணி மொத்தம் 4 8 இன்ச்சை தனித்தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் சப்ளை ப்ளஸ் வோல்ட் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டுக்கும், கருப்பு கலர் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் வோல்ட்டுக்கும், சிவப்பும் கருப்பும் கொடுத்துருக்கிறேன். ஒட்டுக்கா இந்த ஆம்பிளிஃபையர் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த ஆம்பிளிஃபையர் வந்து டெலிவரிக்கு ரெடி ஆகிடுச்சு. கஸ்டமர் கேட்ட மாதிரியே பெஸ்ட்டாக பண்ணி தரதில் நம்ம ஒன்னாடு சிஸ்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.